யோ இதெல்லாம் டீ கடையா இல்லை சாக்கடையா இப்படி நேரம் அடிக்கிற இப்போ தெரிதா ஏன் டீ தரலன்னு ஆளு மூஞ்சியம் என்ன உன் பேரு கோதண்டம் கோதண்டம் பூகம்பன்னு வையி அதான் சரியா இருக்கும் பையா எதுக்கு துண்டு அடிச்சுக்கினே போ ஐயோ மறுபடியும் ஆரம்பிக்கிறடா ஹாய் பிரியா, என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்கா? என்னாச்சு? என்ன உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா எங்க? அம்மா கீழே இருப்பாங்க. ஓ